வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை ஜான் டீர் 5045 டி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான் டீர் 5045 டி டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலையும் ஒரு துளி பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1700 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் ஒரிஜினலாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கமல் டயர் 4 டயருமே ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேலரோடதுக்கு மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்தினால வண்டி பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் இல்லாத வண்டிங்க. இந்த டிராக்டர் கொண்டு 42 ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கொத்து, டெய்லரு, பேலரு எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஒரு பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பிடிஓ 540 750 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 ரொட்டவேட்டர்கள் பணிகள் செய்ய முடியுங்க. ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியோடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் ஜூமிங்கில் தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. முன்னாடி டிஸ்க் பின்னாடி டிஸ்கெல்லாம் தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இன்ஜின் கேட்குறவனு எல்லாமே நல்லா குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு கம்பெனி சர்வீஸில் தான் இது வரைக்கும் வண்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் அதே போல் இந்த டிராக்டருடைய புக் நடப்பு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே தற்போதைக்கு கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரு வண்டி பக்காவான ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸுங்க. இந்த ஜான் டீர் 5045 டி டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போதே விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான் டீர் 5045 டி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.